Hello friends, வணக்கம். இன்னைக்கு நான் முக்கியமான ஒரு ரெசிபி வீடியோ சொல்ல போறேங்க. இது வந்து கோல்ட் சீசன். இந்த கோல்ட் சீசன்ல நிறைய பிள்ளைங்களுக்கு சளி பிடிக்கும். எப்படி அந்த சளியை சரி பண்ணலாம்னு பெற்றோர்லாம் ரொம்ப கவலைப்பட்டுட்டு இருப்பீங்க. நிறைய இங்கிலீஷ் மருந்து கொடுத்து பார்த்திருப்பீங்க. அப்போதைக்கு சரியாகிற மாதிரி இருக்கும், திரும்ப சளி பிடிக்கும். ஸோ இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு கஷாயம் அதை எப்படி செய்யறது அப்படின்னா சொல்லி தரேங்க. இது வந்து நீங்க 6 மாச குழந்தையில இருந்து எல்லாருக்குமே கொடுக்கலாம். ஸோ உங்களுக்கு நான் எப்படி இந்த கஷாயத்தை செய்யறது அப்படின்னு சொல்லி தரேன். ஸோ எல்லாருமே உங்கள் வீட்டில் 3 முக்கியமான விஷயத்த எப்பயுமே ஸ்டாக்கில் வச்சுக்கோங்க. அது வந்து சுக்கு, மிளகு, திப்பிலி. இது 3 பார்த்தீங்கன்னா நம்மளோட சளியை குறைக்கிறதுக்கு ரொம்ப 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 ஹெல்ப் பண்ணும். சளியை குறைக்கிறது இல்லாமல் கரைச்சி நம்ம டாய்லெட்லேயோ இல்லை வாந்தியாவோ நமக்கு வெளில கொண்டு வந்துடும். அது வெளியில் வந்தால் மட்டும்தான் நமக்கு சளி சரியாகும். ஸோ இந்த 3 விஷயத்த கண்டிப்பாக ஞாபகம் வச்சுக்கோங்க. சுக்கு, மிளகு, திப்பிலி, கூட வந்து பனங்கற்கண்டு. இந்த பனங்கற்கண்டு எதற்குன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு ரொம்ப இருமல் இருக்குது குழந்தைங்களுக்கு அப்படின்றப்ப இந்த பனங்கற்கண்டை கொடுக்கலாம். ஸோ வாங்க இந்த வீடியோவில் நான் எப்படி இதெல்லாம் செய்யறது அப்படின்னு சொல்லித்தரேன். இப்போ வாங்க நம்ம கஷாயம் எப்படி செய்யணும்னு பார்ப்போம். இது வந்து சுக்கு, அதுக்கப்புறம் திப்பிலி, மிளகு, இது 3 நான் எடுத்து வச்சுருக்கேங்க. இதை வந்து நம்ம இப்போது கொதிக்க வைக்க போகிறோம். 1 கிளாஸ் தண்ணி எடுத்துக்கோங்க சின்ன டம்ளரில். அந்த 1 கிளாஸ் தண்ணியில் இது 3யுமே எல்லாமே இந்த அளவு இருந்தால் போதும். இதை போட்டுட்டு நல்லா கொதிக்க வைங்க. இது எப்படி கொதிக்கணும்னா 1 கிளாஸ் தண்ணி வந்து அப்படியே ஒரு 1/4 டம்ளராக குறையணும். அந்த அளவுக்கு நல்லா கொதிக்கணும். அப்போ தான் அதோட சாறு வந்து நல்லா அதில் இறங்கிடும். இதுக்கு மேலே நீங்கள் 1 வாய் பால் கூட ஊற்றலாம். ஏன்னா ரொம்ப காரமாக இருந்தால் சில குழந்தைங்களால குடிக்க முடியாது. ஸோ நான் 1 வாய் பால் விட்டுட்டு இப்போ நல்லா கொதிக்க வச்சுட்டேன். இதை வந்து இப்போ நான் வடிகட்ட போகிறேங்க. வடிகட்டினோடனே நம்மளோட கஷாயம் ரெடி ஆகிடும். இதை வந்து நீங்கள் ஒரு சங்கில் ஊற்றி உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுப்பாட்டலாம். வடிகட்டிட்டு அதில் இருக்கிற அந்த திப்பிலாம் போயிட்டு வெறும் கஷாயம் மட்டும் நமக்கு அழகாக கிடச்சிரும். இப்போ கஷாயம் ரெடி ஆகிடுச்சுங்க. இதை இந்த ஒரு சங்கு மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, இதில் ஊற்றி உங்கள் குழந்தைங்கள காலில் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக இதை கொடுப்பாட்டுங்க. ரொம்ப ஃபாஸ்ட்டாக கொடுப்பாட்டிடாதீங்க, குழந்தைங்களுக்கு பொறையேறிடும். ஸோ இந்த கஷாயம் பார்த்தீங்க இல்லையா, ரொம்ப சின்ன குழந்தைங்களா இருந்தால் பால் கலக்காமல் கொடுங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து மாட்டுப்பால் அதுக்குள்ளே கொடுக்கக்கூடாது. உங்கள் தாய்ப்பாலை வேணால் அதில் மிக்ஸ் பண்ணி நீங்கள் கொடுக்கலாம். அப்படி கொஞ்சம் 1 வயசு ஆயிடுச்சு அப்படின்றப்ப நீங்கள் பால் கலந்து கொடுக்கலாம். பால் பிடிக்கலைன்னா பால் கலக்காமையே நீங்கள் கொடுப்பாட்டலாம். இது 2 வகையிலுமே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்கும். அவங்களோட சளியை கண்டிப்பாக கரைச்சிடும். இதுதாங்க நான் பால் கலக்காமல் செஞ்ச ஒரு கஷாயம். இது இன்னொரு வெர்ஷன். இந்த மாதிரி நீங்கள் பால் கலக்காமல் கூட உங்கள் குழந்தைங்களுக்கு டைரெக்டாக கொடுப்பாட்டலாம். இன்னும் கொஞ்சம் காரம் அதிகமாக தெரியும். இப்போ சின்ன குழந்தைங்களுக்கு நம்ம இந்த கஷாயத்தை சங்கில் வச்சு ஊற்றி விட்டுடலாம். பட் பெரிய பிள்ளைங்க 4-5 வயசு பிள்ளைங்களா இருக்காங்கன்னா அவங்க கஷாயம் கொடுக்க பெரும் பாடாயிடும். அவங்க குடிக்கவே மாட்டாங்க, ரொம்ப அடம் பிடிப்பாங்க. ஸோ அந்த மாதிரி பிள்ளைங்களுக்கு என்ன பண்ணலான்னா அவங்க குடிக்கிற பால்லே நீங்கள் நார்மலாக சுக்கு, மிளகு, திப்பிலி போட்டு கூட பனங்கற்கண்டு போட்டு கொதிக்க வச்சு நீங்கள் கொடுக்கலாம். அது எப்படி செய்யறது அப்படின்னு நான் சொல்லித்தரேங்க. ஸோ இதுதாங்க நான் சொன்ன பனங்கற்கண்டு. இது வந்து உங்களுக்கு நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். இது சின்ன பனங்கற்கண்டாகவும் கிடைக்கும், பெரிய பனங்கற்கண்டாகவும் கிடைக்கும். நான் பெரிய பனங்கற்கண்டு வச்சுருக்கேன். இது பார்த்திங்கன்னா சுக்கு, மிளகு, திப்பிலி நான் முதல்ல காமிச்சேன் இல்லைங்களா, அதுவே வந்து பவுடர் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி நீங்கள் பவுடர் வெர்ஷனும் யூஸ் பண்ணலாம். இப்போ பனங்கற்கண்டை நான் நல்லா இடிச்சிக்க போகிறேன். ஒரு 2 எடுத்து இடிச்சிட்டு இந்த சுக்கு, மிளகு, திப்பிலி பவுடரில் ஒரே ஒரு பிஞ்ச் மட்டும் எடுத்துக்கோங்க. ரொம்ப எடுத்துக்காதீங்க, நான் காமிச்ச அளவை விட கொஞ்சமாக எடுத்துக்கிட்டு அதில் 1 ஸ்பூன் எடுத்துக்கிட்டு கூட இந்த பனங்கற்கண்டையும் போட்டு கொதிக்க வைங்க. இது பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக நம்ம கஷாயத்துக்கு கொதிக்க வச்ச மாதிரி கொதிக்க வைக்க வேணாம். லைட்டாக சிம்மில் வச்சு லைட்டாக ஒரு கொதி வந்தவுடனே நிறுத்திட்டு அந்த பாலை நீங்கள் வடிகட்டிக்கலாம். வடிகட்டின அப்புறமா அதில் இருக்கிற திப்பிலாம் போயிட்டு வெறும் நமக்கு பிளெயினான மில்க் கிடைக்கும். பனங்கற்கண்டு போட்டதால் இந்த பால் வந்து குழந்தைங்க விரும்பி குடிப்பாங்க. கொஞ்சம் லைட்டாக ஒரு இனிப்பு டேஸ்ட் வரும். ஸோ பார்த்தீங்களா, இதுதான் நம்மளோட பனங்கற்கண்டு பால். இந்த பனங்கற்கண்டு பால் வந்து எல்லா குழந்தைங்களும் இருமல் இருக்கும்போது கொடுத்து பாருங்கள். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்ததா? நீங்களும் உங்கள் குழந்தைங்களுக்கு அடுத்த முறை சளி பிடிச்சா இந்த கஷாயத்தை கொடுத்து பாருங்கள். கண்டிப்பாக நல்ல எஃபெக்ட் கிடைக்கும். நான் என்னோட பிள்ளைங்களுக்கு எப்பயுமே இந்த கஷாயத்தை செஞ்சு கொடுக்கறது. மாதத்துக்கு ஒரு வாட்டி ரெகுலராகவே நீங்கள் சும்மாவே கொடுக்கலாம். அப்படி கொடுத்தா அவங்களுக்கு இம்யூனிட்டி நல்ல டெவலப் ஆகும். அடுத்த முறை சளி பிடிக்கிறது ரொம்ப கம்மியாக தான் ஆகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களை நான் வேற ஒரு நல்ல எபிசோடில் சந்திக்கிறேன். பாய்.